ஹலோ அங்க பாரு நம்மளே ஒரு அகதி நமக்கு ஒரு அகதி பத்தியா வா வெளியே வா ஹலோ ஹலோ பாய் நான் விட மாட்டேன் போய் இது ஒரு வீக் அடிபட்டுருக்கு சார். அப்படியா? சாப்பிடுங்க. Hey, I have to go to my house. Go to your house. Go man. कहीं नहीं है. தெரியாம போடா. பாரு நீயும் தண்டை சார் நானும் தண்டை சார். கிளம்பல நீ போ வீட்டுக்கு போ நான் வீட்டுக்கு போறேன். Go man.